வணக்கம். இந்திய நேரப்படி மதியம் 1:30 மணி நிகழ்வுகள். முதலில் முதன்மை நிகழ்வுகளை காணலாம். நேபாள நிலநடுக்கத்தில் சிக்கி 132 பேர் பலி. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் மோடி இரங்கல். சென்னையில் மழை என்றதும் பதறும் காலம் மாறிவிட்டது. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எக்ஸ் பக்கத்தில் பதிவு. விறுவிறுப்பானது 5 மாநில தேர்தல். தெலுங்கானாவில் இன்று தொடங்கியது வேட்புமனு தாக்கல். தமிழகத்தில் 6ஆம் தேதி வரை கனமழை நீடிக்கும். வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இனி விரிவான நிகழ்வுகளை காணலாம். நேபாள நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். நேபாளத்தில் ரிக்டரில் 6.4 அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் நேற்று ஏற்பட்டது. இதனால் வீடுகள் மற்றும் கட்டிடங்கள் குலுங்கின. மக்கள் குடியிருப்புகளை விட்டு அலறி எடுத்து வெளியே ஓடினர். இந்த நிலநடுக்கத்தில் ருகும் மேற்கு பகுதியில் 36 பேரும், ஜஜர்கோட் பகுதியில் 34 பேரும் உயிரிழந்துள்ளனர். பலர் காயமடைந்துள்ளனர். முன்னதாக நிலநடுக்கத்திற்கு 70 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் தற்போது பலி எண்ணிக்கை 132ஆக உயர்வடைந்துள்ளது. இந்நிலநடுக்கம் டெல்லி, NCR, உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகார் ஆகிய வட இந்திய பகுதிகளிலும் உணரப்பட்டது. நேபாள நிலநடுக்கத்தில் பலியானவர்களுக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட செய்தியில், நேபாள நிலநடுக்கத்தில் ஏற்பட்ட உயிரிழப்பு மற்றும் பாதிப்பு ஆகியவற்றால் ஆழ்ந்த வருத்தம் அடைந்தேன். நேபாள மக்களுக்கு ஆதரவாக இந்தியா துணை நிற்கிறது என்றும் சாத்தியப்பட்ட அனைத்து உதவிகளையும் செய்ய தயாராக இருப்பதாக கூறினார். மேலும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைந்து வர வேண்டும் என பிரார்த்திக்கிறேன் என்றும் தெரிவித்துள்ளார். திமுக அரசின் செயல்பாடுகள் கனமழையின் தாக்கம் மக்களை பாதிக்காதவாறு தடுக்கப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், திமுக ஆட்சி பொறுப்பேற்றதும் சென்னையில் மழை என்றதுமே வெள்ளம் வருமோ என்ற பதறும் காலம் மாறிவிட்டதாக தெரிவித்திருந்தார். தூர்வாறுதல், புதிதாக 876 கிலோமீட்டருக்கு மழைநீர் வடிகால் அமைத்தது உள்ளிட்ட அரசின் செயல்பாடுகளால் கனமழையின் தாக்கம் மக்களை பாதிக்காதவாறு தடுக்கப்பட்டுள்ளதாகவும், அடுத்த சில நாட்களுக்கு கனமழை பெய்யும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் அமைச்சர்கள், அதிகாரிகள் என அனைவரும் களத்தில் மக்களுக்கு துணை நின்று பணியாற்றிட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தெலுங்கானாவில் வரும் 30ஆம் தேதி சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் இன்று வேட்புமனு தாக்கல் தொடங்கியுள்ளது. மிசோரம், சத்தீஸ்கர், தெலுங்கானா உள்ளிட்ட 5 மாநிலங்களில் இம்மாதம் சட்டசபை தேர்தல்கள் நடைபெற உள்ள நிலையில் தெலுங்கானா மாநிலத்தில் வேட்புமனு தாக்கல் இன்று காலை 11 மணி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நவம்பர் 13ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும், மனுக்களை திரும்பப் பெற கடைசி நாள் நவம்பர் 15ஆம் தேதி என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஏற்கனவே 4 மாநிலங்களில் தேர்தல் நடைமுறைகள் தொடங்கப்பட்ட நிலையில் 119 தொகுதிகளை கொண்ட தெலுங்கானாவிலும் நடைமுறைகள் தொடங்கி இருப்பதால் 5 மாநில தேர்தல் களம் விறுவிறுப்பு அடைந்துள்ளது. தெலுங்கானாவில் இந்த மாதம் 30ஆம் தேதி தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அடுத்த மாதம் 3ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. தமிழகத்தில் 6ஆம் தேதி வரை கனமழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அநேக இடங்களில் மழை பெய்து வருகிறது. தமிழகத்தில் 2 நாட்களுக்கு மிக கனமழையும், மேலும் 2 நாட்களுக்கு ஒரு சில மாவட்டங்களில் கனமழையும் பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதன்படி தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பெய்துள்ளது. நேற்றிரவு தொடங்கிய கனமழை 6ஆம் தேதி வரை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. மேலும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, மதுரை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், தேனி, திண்டுக்கல், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம் ஆகிய 19 மாவட்டங்களில் மிக கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் E.V.Veluவின் வீடு மற்றும் அவருக்கு தொடர்புடைய இடங்களில் வருமான வரித்துறையினர் இன்று 2வது நாளாக சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சர் E.V.Veluவின் வீடு மற்றும் அவருக்கு தொடர்புடைய சென்னை, திருவண்ணாமலை ஆகிய இடங்களில் நேற்று வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அமைச்சர் E.V.Velu தொடர்புடைய இடங்களில் 2வது நாளாக இன்றும் தொடர்ந்து வருமான வரித்துறை சோதனை நடைபெற்று வருகிறது. நேற்று காலை தொடங்கிய சோதனை இன்றும் தொடர்கிறது. மேலும் அமைச்சர் E.V.Veluவின் மகனுடைய வீட்டிலும் சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த சோதனையானது இன்று முழுவதும் நீடிக்கும் என்று கூறப்படும் நிலையில் இதுவரை நடைபெற்ற சோதனையில் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது குறித்த தகவலை வருமான வரித்துறை வெளியிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் சோதனையின் முடிவில் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதா போன்ற தகவல்கள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வீட்டில் சோதனை நடத்திய போது இனித்தது இப்போது கசப்பாக இருக்கிறதா என முன்னாள் சட்டமன்ற துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் விமர்சித்துள்ளார்.
கோவை மாவட்ட ஆட்சியரை சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்த முன்னாள் சட்டப்பேரவை துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பொதுப்பணித்துறை அமைச்சர் E.V.Velu தொடர்புடைய இடங்களில் நடைபெற்று வரும் சோதனை தொடர்பான கேள்விக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வீட்டில் சோதனை நடத்திய போது அவர்களுக்கு இனித்தது, இப்போது கசப்பாக இருக்கிறதா எனவும், உப்பை தின்றவர்கள் தண்ணீர் குடித்துதான் ஆக வேண்டும் என விமர்சித்தார். மேலும் திமுக ஆட்சி லஞ்ச ஊழலில் திளைத்துக் கொண்டிருக்கிறது எனவும், எங்கு எடுத்தாலும் எதற்கெடுத்தாலும் லஞ்சம், இதுதான் திமுகவின் ஆட்சியின் நிலைமை, விரைவில் இது மாற வேண்டும் என தெரிவித்தார். அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது சோதனை நடத்திய போது அவர்களுக்கு இனித்தது, இப்போது இது கசப்பாக இருக்கிறதா? இல்ல, தொடர்ந்து அமைச்சர்கள் தண்ணீர் இடையில வந்து தவறு செய்தவர்கள் அதற்குரிய தண்டனை. ஜெகத்ரட்சகனுடைய வீட்டுல வந்து சோதனை நடத்தி யார் தவறு செய்தாலும் அவர் மீது எடுக்கப்படும் நடவடிக்கைக்கு அவர்கள் தலைவலிக்கு பதில் சொல்லியாக வேண்டும். வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்க்க 15,187 பேர் விண்ணப்பித்துள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி தகவல் தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்க்க இதுவரை 15,000க்கும் அதிகமானோர் விண்ணப்பித்துள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க நீக்க திருத்தம் செய்த மக்கள் ஆர்வம் காட்டி வருவதாக தெரிவித்த அவர், அக்டோபர் 27ஆம் தேதி முதல் நவம்பர் 2ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்க்க 15,187 பேர் விண்ணப்பித்துள்ளதாக குறிப்பிட்டார். வெளிநாடு வாழ் வாக்காளர் பெயர் சேர்க்க இதுவரை 5 பேர் விண்ணப்பித்துள்ளதாக கூறினார். வாக்காளர் பட்டியலில் பெயர் நீக்கம் செய்ய 1914 பேரும், திருத்தம் செய்ய 19,036 பேரும் விண்ணப்பித்துள்ளதாக சத்யபிரதா சாஹூ தெரிவித்தார். பாஜகவை கண்டு திமுக அஞ்சுவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திருச்சியில் விமர்சித்து பேசியுள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், இலங்கையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இந்திய அரசு சார்பில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்து கொண்டு பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்ததாக கூறினார். மேலும் இந்தியாவிலேயே தமிழகத்தில்தான் ஊழல் அதிகம் நடைபெறுவதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக இடையே கள்ளத்தொடர்பு உள்ளதாக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் கூறியதாக அவரிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், திமுக அறிவித்த தேர்தல் அறிக்கையில் பதவியேற்றத்தில் இருந்து இதுவரை எந்த திட்டத்தையும் திமுக அரசு முழுமையாக செயல்படுத்தப்படவில்லை என கூறினார். மேலும் பாஜக நிர்வாகிகள் அவர்களுக்கு சொந்தமான இடங்களில் கொடியேற்றினாலோ அல்லது மற்ற அரசியல் கட்சி கொடியேற்றிய இடத்தில் புதிதாக கொடியேற்றினாலோ பாஜகவை கண்டு திமுக அஞ்சுகிறது என்று கூறினார். மெடிக்கல் காலேஜ் எங்கிருந்து வந்துச்சு? மெடிக்கல் காலேஜஸ் தனி ஒரு சிட்டி, திருவண்ணாமலை போனீங்கன்னா டவுன்ஷிப் மாதிரி கட்டி வச்சிருக்காங்க. அதை முதலமைச்சர் போய் திறந்து வைக்கிறார். ஒரு பேசிக் ஒரு டீசென்சி இல்ல, ஒரு பப்ளிக் ஆபீஸ்ல டெக்ரம் இல்ல, அவங்களுடைய சொந்த அமைச்சர்கள் கட்டிக்கிட்டே போறாங்க. அதை போய் இவரே முன்னின்று துவங்கி வைக்கிறாங்க. இதெல்லாம் மக்களும் பாக்குறாங்க. எப்படி பணம் வச்சு உங்க பேக்ரவுண்ட் என்ன நீங்க என்ன தனி ஸ்கில் இருக்கா? நீங்க ஒரு ஸ்கில் இருக்கக்கூடிய ஒரு மியூசிக் டைரக்டரா, ஒரு சினிமா நடிகரா, அல்லது நீங்க ஒரு பிசினஸ் மேனா? எந்த ஸ்கில்லுமே இல்லாம நான் பொலிட்டீஷியன் அப்படிங்கிற ஒரே ஒரு ஸ்கில்ல வச்சுக்கிட்டு திமுக பணம். கனமழை காரணமாக நீலகிரி மலை ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. நீலகிரி மலை ரயில் சேவை மேட்டுப்பாளையத்திலிருந்து உதகை வரை இயக்கப்பட்டு வருகிறது. இந்த மலை ரயிலில் பயணம் செய்து அங்குள்ள இயற்கை சூழலை கண்டு ரசிக்க சுற்றுலா பயணிகள் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இந்நிலையில் கனமழை காரணமாக கல்லார் முதல் அடர்லி வரை மலைப்பாதையில் மரங்கள் விழுந்து மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. மண் சரிவு காரணமாக நீலகிரி மலை ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக ரயில்வே நிர்வாகம் அறிவித்துள்ளது. பல்வேறு வழக்குகளில் தேடப்பட்டு வந்த ரவுடி அலெக்ஸ் மீது திருச்சி போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தி கைது செய்தனர். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே போலீசாரை தாக்கிவிட்டு தப்பியோடிய ரவுடி மீது போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தினர். பல்வேறு வழக்குகளில் தேடப்பட்டு வந்த ரவுடி அலெக்ஸ் என்கிற அலெக்சாண்டர் சாம்சன் சாலப்பட்டி தலைமனை அடிவாரத்தில் துப்பாக்கியுடன் பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்தது. இதனையடுத்து ரவுடி அலெக்ஸை பிடிக்க தொட்டியம் காவல் நிலைய ஆய்வாளர் முத்தையன் தலைமையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றனர். அப்போது துப்பாக்கியை காட்டி மிரட்டிய ரவுடி மீது தற்காப்புக்காக காவல் ஆய்வாளர் முத்தையன் துப்பாக்கி சூடு நடத்தினார். கால் முட்டியில் காயமடைந்த அவரை மீட்டு மேல் சிகிச்சைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் சுற்றி வளைத்த போது ரவுடி கல்லால் தாக்கியதில் காவலர் ராஜேஷ் காயமடைந்தார். இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். பராமரிப்பு பணி காரணமாக சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் வழித்தடத்தில் நாளை 58 மின்சார ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது.
இதுகுறித்து தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் வழித்தடத்தில் பட்டாபிராம் மற்றும் அம்பத்தூர் ரயில் நிலையங்களில் பராமரிப்பு பணி மேற்கொள்வதால் இன்று 8 ரயில்களும் நாளை 58 மின்சார ரயில்களும் ரத்து செய்யப்படுகிறது. சென்னை மூர்மார்க்கெட்டில் இருந்து அரக்கோணத்திற்கு இன்று இரவு 10:45 மணிக்கு புறப்படும் மின்சார ரயில், மறுமார்க்கமாக அரக்கோணத்தில் இருந்து 10:50 மணிக்கு புறப்படும் ரயில், மூர்மார்க்கெட்டில் இருந்து திருவள்ளூருக்கு இரவு 11:15 மணிக்கு புறப்படும் மின்சார ரயில், மூர்மார்க்கெட்டில் இருந்து பட்டாபிராமுக்கு இரவு 15:55 மணிக்கு புறப்படும் ரயில் உள்ளிட்டவை இன்று ரத்து செய்யப்படுகிறது. பயணிகளின் வசதிக்காக மூர்மார்க்கெட்டில் இருந்து அரக்கோணத்துக்கு இரவு 11:15 மணிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படும் என ரயில்வே அறிவித்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் திற்பரப்பு மெயின் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக கனமழை பெய்து வரும் நிலையில் மாவட்டத்தில் உள்ள ஆறுகளில் நீர்மட்டம் உயர்ந்து கொண்டு வருகிறது. இந்நிலையில் முக்கிய சுற்றுலா தலமான திற்பரப்பு மெயின் அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதித்து பேரூராட்சி நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் வார விடுமுறையொட்டி அருவியில் குளிக்க சென்ற சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். தொடர்ந்து மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் கோதையாற்றிலும் நீர்மட்டம் உயர்ந்து கொண்டு வருகிறது. அரசு பேருந்தில் தொங்கியபடி சென்ற மாணவர்களை தாக்கிய விவகாரத்தில் நடிகை ரஞ்சனா நாச்சியார் மீது போலீசார் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். சென்னை போரூரில் இருந்து குன்றத்தூர் நோக்கி சென்ற அரசு பேருந்தில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் ஆபத்தான முறையில் பயணம் செய்துள்ளனர். இதனை கண்ட நடிகையும் பாஜக கலை மற்றும் கலாச்சார பிரிவு மாநில செயலாளருமான ரஞ்சனா நாச்சியார் அரசு பேருந்தை வழிமறித்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரை அவதூறாக பேசியுள்ளார். மேலும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களை அடித்து பேருந்தில் இறக்கிவிட்ட காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலானது. இதுகுறித்து மாங்காடு போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் நடிகை ரஞ்சனா நாச்சியாரை கைது செய்வதற்காக உதவி கமிஷனர் ராஜீவ் பிரின்ஸ், ஆரோன், காவல் ஆய்வாளர் முத்துராமலிங்கம் மற்றும் பெண் போலீசார் அவரது வீட்டிற்கு சென்றனர். அப்போது போலீசாருக்கும் ரஞ்சனாவிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனையடுத்து ரஞ்சனா நாச்சியார் மீது அரசு பேருந்தை வழிமறித்தல், அரசு ஊழியர்களை பணி செய்ய விடாமல் தடுத்தல், ஆபாசமாக பேசுதல் உள்ளிட்ட 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். மதுரையில் 150 அணிகள் பங்கேற்கும் மாநில அளவிலான வாலிபால் போட்டி நடைபெற உள்ளது. மதுரை பெரியார் பேருந்து நிலையம் அருகே உள்ள உணவகத்தில் தமிழ்நாடு மாநில வாலிபால் சங்கம் சார்பில் அறிவியல் ஆலோசகர் பொன்ராஜ் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், மதுரையில் வருகின்ற டிசம்பர் 9 மற்றும் 10 தேதிகளில் மாநில அளவிலான வாலிபால் போட்டி நடைபெறுகிறது என்றும், இந்த போட்டியில் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் 150க்கும் மேற்பட்ட இருப்பாளர்கள் அணிகள் பங்கேற்க உள்ளதாக தெரிவித்தார். மேலும் வாலிபாலில் உலக அளவில் தற்போது போலாந்து தான் முதலிடத்தில் உள்ளது என்றும், இந்தியா 7வது இடத்தில் இருப்பதாக கூறினார். இந்நிலையில் இதுபோன்ற போட்டிகள் நடத்துவதனால் விளையாட்டு வீரர்களின் திறமை உலக அரங்கில் இந்தியா முதல் இடத்தில் இருப்பதற்கு உதவும் என்றும் தெரிவித்தார். திரு சு. சத்யநாராயணன் அவர்களது நினைவு கோப்பை தமிழ்நாடு ஸ்டேட் வாலிபால் அசோசியேஷன் மூலமாக மற்றும் பல்வேறு இயக்கங்கள், அப்துல் கலாம் லட்சிய இயக்கம், அப்துல் கலாம் விவசாயிகள் சங்கம், அரிமா 7 ஸ்டார் நண்பர்கள் குழு, சரவணா பல்நோக்கு மருத்துவமனை, சுமதி சத்யநாராயண அறக்கட்டளை, மனிதநேய அறக்கட்டளை, GVN ரிவர்சைடு மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் கைப்பந்து போட்டிகள் வருகிற 9, 10 டிசம்பர் மாதத்தில் நடைபெறவிருக்கிறது. விருத்தாச்சலத்தில் நாடார் உறவின் முறை சங்கம் சார்பில் மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளருக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தனியார் திருமண மண்டபத்தில் நாடார் உறவின் முறை சங்கம் நடத்தும் ஏழைகளின் இதயக்கனி காவல் துணை கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழா நாடார் உறவின் முறை தலைவர் சபாபதி வேல் நாடார் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் பேசிய காவல் துணை கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜ், உதவும் காவல்துறையின் குழுவில் பணியாற்றி கணவனை இழந்த ஏழை பெண்ணிற்கு இலவச வீடு கட்டி கொடுக்க உதவிய அனைத்து காவல்துறைக்கும் நன்றியை தெரிவித்த அவர், இலவச வீடு கட்டி கொடுத்த இந்த செயல் பெரும் வெற்றியை தேடி தந்ததாகவும், அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் பாராட்டுகள் குவிந்து வருவதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இதில் ஜெயின் ஜுவல்லரி ரோட்டரி மாவட்ட பொருளாளர் ரமேஷ் சந்த், அனைத்து வர்த்தக சங்க தலைவர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். வாழப்பாடி அருகே சட்டவிரோதமாக மண் எடுக்கும் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அடுத்த அரசன்குட்டை பகுதியில் 100 குடியிருப்புகள் தமிழக அரசால் 10 ஆண்டுகளுக்கு முன்பு வீடு இல்லாதவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் தற்பொழுது உள்ள தமிழக அரசின் திராவிட மாடல் ஆட்சியில் பழுதடைந்த சாலை அமைப்பதற்காக ஒப்பந்த அடிப்படையில் சாலை அமைக்க பணி தொடங்கியது. இந்த பணியை அதிமுக ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் ஒப்பந்த அடிப்படையில் செய்து வந்த நிலையில் சாலை அமைப்பதற்காக வனத்துறைக்கு சொந்தமான இடத்திலிருந்து சட்டவிரோதமாக மலையை குடைந்து
மண் எடுக்கப்படுவதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டினர். மேலும் இதுபோன்ற கனிம வளங்களை சட்டவிரோதமாக எடுக்கும் கும்பலை உடனடியாக கைது செய்து வனத்துறை வருவாய்த்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோபிச்செட்டிப்பாளையத்தில் 200க்கும் மேற்பட்ட ஆதிதிராவிட விவசாயிகளுக்கு வேளாண் கருவிகளும் இடுபொருட்களும் வழங்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள வேளாண் அறிவியல் நிலையத்தின் சார்பில் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த ஆதிதிராவிட விவசாயிகளுக்கு தொழில்நுட்ப பயிற்சியுடன் கூடிய செயல் விளக்க கருத்தரங்கம் நடைபெற்றது. கோபி வேளாண் அறிவியல் நிலைய தலைவரும் விஞ்ஞானியுமான அழகேசன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செங்கோட்டையன் கலந்து கொண்டு வேளாண் தொழிலில் ஏற்பட்டுள்ள புதிய தொழில்நுட்பங்கள் குறித்து உரையாற்றினார். தொடர்ந்து முதன்மை விஞ்ஞானிகள் புதிய வேளாண் தொழில்நுட்பங்கள் குறித்த கருத்துக்களை விவசாயிகளுக்கு எடுத்துரைத்தனர். பின்னர் 200க்கும் மேற்பட்ட ஆதிதிராவிட விவசாயிகளுக்கு பூச்சி மருந்து தெளிப்பான் மற்றும் மண் பரிசோதனை பெட்டகம் உள்ளிட்ட வேளாண் கருவிகளுடன் இடுபொருட்களும் வழங்கப்பட்டது. இதில் கோபி ஊராட்சி ஒன்றிய தலைவர் மௌதீஸ்வரன், அலுக்குழி ஊராட்சி தலைவர் இந்துமதி, பாண்டு உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். சென்னை அனகாபுத்தூர் பகுதியில் வருவாய்த்துறையினர் ஆக்கிரமிப்பு வீடுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை பல்லாவரம் அடுத்த அனகாபுத்தூர் ஆற்றங்கரையோரம் உள்ள ஆற்றுப் பகுதியில் சுமார் 5000 கோடி மதிப்புள்ள 700 ஆக்கிரமிப்பு வீடுகளை நீதிமன்றம் உத்தரவின்படி மாவட்ட ஆட்சியர் ராகுல்நாத் ஆணைக்கிணங்க பல்லாவரம் வட்டாட்சியர் ஆறுமுருகம் தலைமையில் வருவாய்த்துறையினர் வீடுகளை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் போது வீட்டின் உரிமையாளர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட போது பெண் ஒருவர் மயங்கி விழுந்தார். பின்னர் போலீசார் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இணை ஆணையாளர் மூர்த்தி, துணை ஆணையாளர் பவன்குமார் ரெட்டி தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஓமலூர் அருகே தனியார் கல்லூரி பேருந்து ஏரியில் கவிழ்ந்த விபத்தில் 3 மாணவர்கள் காயமடைந்தனர். சேலத்தில் உள்ள தனியார் கல்லூரி பேருந்தில் 20க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வழக்கம் போல் கல்லூரிக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது ஓமலூர் அருகே உள்ள செம்மட்டிப்பட்டி ஏரி வழியாக அதிவேகமாக வந்த கல்லூரி பேருந்து சாலையின் வளைவில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ஏரிக்குள் கவிழ்ந்தது. இதில் காயங்களுடன் மாணவர்கள் உயிர் தப்பினர். பேருந்தை ஜலகண்டாபுரத்தை சேர்ந்த அசோக் என்ற ஓட்டுநர் அதிவேகமாக ஓட்டி வந்ததாக கூறப்படுகிறது. இதில் பேருந்து ஓட்டுநர் தப்பி ஓடி தலைமறைவான நிலையில் அருகில் இருந்தவர்கள் மாணவர்களை மீட்டு சிகிச்சைக்காக ஓமலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தில் மேச்சேரியை சேர்ந்த கௌதம், சஞ்சய்குமார், கார்த்தி ஆகிய 3 மாணவர்களுக்கும் தலையில் காயம் ஏற்பட்ட நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து ஓமலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான கல்லூரி பேருந்து ஓட்டுநரை தேடி வருகின்றனர். கோவை வ.உ.சி. உயிரியல் பூங்காவில் உள்ள விலங்குகள் மற்றும் பறவைகள் இடமாற்றம் செய்யப்பட்டன. மத்திய உயிரியல் பூங்கா ஆணையம் கடந்த 2022ஆம் ஆண்டு கோவையில் செயல்பட்டு வரும் வ.உ.சி. உயிரியல் பூங்காவில் போதிய இடவசதி இல்லாததால் பூங்காவின் உரிமத்தை ரத்து செய்தது. இதனால் கடந்த 1 வருடத்திற்கு மேலாக உயிரியல் பூங்கா செயல்படாமல் இருந்து வந்த நிலையில் தற்போது இங்குள்ள விலங்குகள், பறவைகள் ஆகியவை இடமாற்றம் செய்யப்பட்டன. இங்குள்ள விலங்குகள், பறவைகள் அனைத்தும் வண்டலூர் பூங்கா, சத்தியமங்கலம் புலிகள் காப்பகம், வேலூர் உயிரியல் பூங்காவிற்கு இடமாற்றம் செய்யப்படுகின்றன. இதற்காக கோவை வந்த உயிரியல் பூங்கா ஆணைய நிர்வாகிகள் இங்குள்ள விலங்குகளை கணக்கிட்டு ஆய்வு செய்து அவற்றை இடமாற்றம் செய்வதற்கான பணிகளை மேற்கொண்டனர். இதில் பாம்புகள், முதலைகள், குரங்குகள் உள்ளிட்ட விலங்குகள் மற்றும் பறவைகள் இடமாற்றம் செய்யப்பட்டது. சென்ட்ரல் ஜூ அத்தாரிட்டி 2022 இங்கே போதிய இடவசதி இல்லாதனால இங்கே இருக்க அனிமல்ஸ்க்கெல்லாம் லைசன்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ வைண்ட் அப் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் இங்கே இருக்க அனிமல்ஸ் எல்லாம் வண்டலூர் ஜூக்கும் சத்தியமங்கலம் டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்கும் அப்புறம் வெள்ளூருக்கும் நாங்கள் ஷிஃப்ட் பண்ணுறோம். அதற்காக அங்கே வண்டலூர் ஜூவிலேருந்து எல்லாம் வந்திருக்காங்க. அந்த அனிமல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாம்பு வகைகள் இருக்குது. சாரப்பாம்பு, மலைப்பாம்பு, அப்புறம் நாகப்பாம்பு மற்றும் கண்ணாடி வீரன் இருக்குது. அப்புறம் முதலைகள் இருக்குது, குரங்கு வகைகள் இருக்குது, புள்ளிமான், அப்புறம் சாம்பார் டீட்லாம் இருக்குது. இதெல்லாம் அவங்க எடுத்துகிட்டு போகிறதுக்காக இப்போ வந்திருக்காங்க. இன்றைக்கி என்னென்ன விலங்குகள்? இன்றைக்கி முதலை, பாம்பு, குரங்கு, அப்புறம் ரோஸ் பெலிகன் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸ்ரீபெரும்புதூரில் ஆட்டோ ஓட்டுநர்கள் கொண்டாடிய ஆயுத பூஜை கொண்டாட்டத்தில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் சீருடை வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள பேருந்து நிலையம், ராஜீவ்காந்தி நினைவகம், தேரடி, சிவன்தாங்கல் உள்ளிட்ட பகுதிகளில் ஆட்டோ நிலையம் அமைந்துள்ளது. இந்த ஆட்டோ நிலையங்களில் உள்ள அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களும் ஒன்று திரண்டு ஆயுத பூஜை கொண்டாடினர். அப்போது 100கணக்கான ஆட்டோக்களுக்கு மாலை அணிவித்து அலங்காரம் செய்தும் கற்பூரம் ஏற்றி பூசணக்காய் உடைத்து உற்சாகமாக கொண்டாடினர்.
அதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அனைத்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் சீருடை வழங்கப்பட்டது. உலகக்கோப்பை தொடரில் ஹர்திக் பாண்டியாவிற்கு பதிலாக பிரசித் கிருஷ்ணா அணியில் சேர்க்கப்படுவார் என பிசிசிஐ அறிவித்துள்ளது. உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இந்தியாவில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் இதுவரை நடந்து முடிந்துள்ள லீக் ஆட்டங்களின் முடிவில் இந்தியா, தென்னாப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து அணிகள் புள்ளிப்பட்டியலில் முதல் 4 இடங்களில் உள்ளன. இதில் இந்தியா முதல் அணியாக அரையிறுதிக்கு முன்னேறியது. இதனிடையே வங்கதேச அணிக்கு எதிரான போட்டியின் போது பந்தை காலால் தடுக்க முயன்ற ஹர்திக் பாண்டியா கால் இடறி கீழே விழுந்தார். இதனால் அவரது காலில் காயம் ஏற்பட்ட நிலையில் கடந்த 2 வாரங்களாக பெங்களூருவில் சிகிச்சை பெற்று வந்தார். காயம் காரணமாக அரையிறுதிப் போட்டியில் அவரால் விளையாட முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் உலகக்கோப்பை தொடரில் இருந்து ஹர்திக் பாண்டியா விலகியுள்ளார். அவருக்கு பதிலாக பிரசித் கிருஷ்ணா அணியில் சேர்க்கப்படுவார் என பிசிசிஐ அறிவித்துள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை 1 சவரன் 45,720 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் இன்று 1 கிராம் ஆபரண தங்கம் 15 ரூபாய் உயர்ந்து 5,715 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 1 சவரன் 120 ரூபாய் உயர்ந்து 45,720 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. 24 கேரட் தூய தங்கம் 1 சவரன் 49,880 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதேபோல் 1 கிராம் வெள்ளி 78 ரூபாய்க்கும் 1 கிலோ வெள்ளி 78,000 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. மீண்டும் ஜெம் முதன்மை நிகழ்வுகள். நேபாள நிலநடுக்கத்தில் சிக்கி 132 பேர் பலி. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு பிரதமர் மோடி இரங்கல். சென்னையில் மழை என்றதும் பதறும் காலம் மாறிவிட்டது. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் எக்ஸ் பக்கத்தில் பதிவு. விறுவிறுப்பானது 5 மாநில தேர்தல். தெலுங்கானாவில் இன்று தொடங்கியது வேட்புமனு தாக்கல். தமிழகத்தில் 6ஆம் தேதி வரை கனமழை நீடிக்கும். வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. இத்துடன் ஜெம் நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நிகழ்வுகளை காண தொடர்ந்து இணைந்திருங்கள் ஜெம் தொலைக்காட்சியுடன். நன்றி, வணக்கம்.